ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சம்மர் டைம் எப்படி பிஞ்சஸை கேர் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இதை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நான் சொல்கிறதெல்லாம் சம்மர் டைம் பேடுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ, அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் இந்த பிஞ்சஸ் கேஜ் ரூமுக்குள்ளே செட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா, அந்த ரூமில் உள்ள ஜன்னல் ஏதாவது இருந்ததுன்னா அந்த ஜன்னல் எல்லாம் காலமையெல்லாம் திறந்து வைங்க. திறந்து வைக்கலைன்னா அந்த ஹீட் ஃபுல்லாக ஹீட் அடித்து பேடுக்கு இந்த உள்ளே இருந்ததுன்னா அதுக்கு பீச்சல், அதாவது லூஸ் மோஷன் மாதிரி உள்ள அந்த நோயெல்லாம் வரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் திறந்த இடத்துல வச்சுக்கே பாருங்கள். கார்டனில் அது போயிட்டு வீட்டுக்கு ஃப்ரெண்டில் அந்த மாதிரி வச்சுருந்தீங்க, திறந்த இடத்துல இருக்குது அப்படின்னா பிரச்சனையே இல்லை. நீங்கள் அந்த மாதிரி வச்சுருந்தா நல்லது. நெக்ஸ்ட்டு வாட்டர் சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. வாட்டர் சேஞ்ச் பண்ணுறது டெய்லியும் சேஞ்ச் பண்ணது நல்லது. சிலவங்க பாட்டில் எல்லாம் வச்சுருப்பாங்க, வாரத்துக்கு ஒரிக்கையில் மாற்றலாம். அந்த மாதிரி வச்சுருக்கிறது சம்மர் டைமில் கொஞ்சம் யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது பரந்த டப்பாயில் வைங்க. பரந்த டப்பாயில் வச்சும்ப பேடுக்கு குளிக்கும். பேடு சம்மர் டைம் நல்லா குளிக்கும் ஹீட்டுக்கு வேண்டி. பேடு அது மாதிரி இதை இப்படி வச்சுருந்தீங்கன்னா சீக்கிரம் தண்ணியை தீக்கும். அதனால டெய்லியும் சேஞ்ச் பண்ணுங்க. இந்த மாதிரி தான் வச்ச பாருங்கள். இந்த மாதிரி வச்சா தான் பேடுக்கு குளிக்க முடியும். இந்த மாதிரி வச்சா தான் அதுக்கு குளிக்க முடியும். அது பேடுக்கு உடம்பு இருக்க ஹீட் எல்லாம் போகணுன்னா நீங்கள் இந்த மாதிரி டப்பா தான் வைக்கணும். இந்த மாதிரி டப்பா வச்சுப்பா தான் அது குளிக்கும். அது மாதிரி இப்படி நீங்கள் வைக்கும்ப தண்ணி சீக்கிரம் தீரும். அது குளிச்சும்ப அடுத்தது அது குடிக்கும்போதும் சீக்கிரம் தீரும். அதனால் இது டெய்லியும் சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் தண்ணியெல்லாம் தீருது அந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் வச்சாமையெல்லாம் இருக்காதீங்க. தண்ணி சீக்கிரம் அழுக்கு ஆகும். அதனால் நீங்கள் டெய்லியும் கழுவுங்க. நீங்கள் அதனால் இந்த டப்பாவே வைங்க. நீங்கள் அந்த பாட்டில் மாதிரி வச்சுருப்பாங்க ஒரு வாரத்துக்கு எல்லாம் செட் பண்ணி மாதிரி, அந்த மாதிரிலாம் வச்சாதீங்க. இந்த மாதிரி செட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சம்மர் டைம் ப்ரீட் பண்ணலாமா ப்ரீட் பண்ணலாமான்னு நான் பார்க்க போகிறோம். சம்மர் டைம் இந்த மார்ச் இந்த டைம் இந்த மாதத்துக்கு எல்லாம் ப்ரீட் பண்ண இது குழப்பம் இல்லை. ஏப்ரல் மே இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ஹீட் அதிகமாக இருக்கும். அதனால பேடுக்கு நீங்கள் அது உள்ள இல்லை இருக்கும். எப்பவுமே சிரட்டைக்குள்ளே அது சிரட்டை உள்ள இல்லை இருக்கும். முட்டை வச்சுட்டு அடை காத்துட்ருக்கும். அது வெளியில் கூடெல்லாம் சவரி வச்செல்லாம் செட் பண்ணியிருக்கும். அது வெளியில் உள்ள சூடெல்லாம் அந்த சவரிக்குள்ளே சூடாகி அடுத்தது அதுக்கு உள்ளே இருக்கும். அதுக்கு உடம்பு எல்லாம் பயங்கர ஹீட் ஆகும். அடுத்து அதுக்கு அந்த ஹீட்டு தாங்க முடியாமல் அதுக்கு பீச்சல், அதாவது லூஸ் மோஷன் அந்த நோயெல்லாம் வரும். அதனால் நீங்கள் சம்மர் டைம் ப்ரீட் பண்ணாதீங்க. மார்ச் மாதம் குழப்பம் இல்லை. ஏப்ரல் மே அந்த மாதிரி டைமில் எல்லாம் ஓவர் ஹீட்டாக இருக்கும். அப்போ பேடுக்கு இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி பீச்சல் நோய் எல்லாம் வரும். அது எக்லே பண்ணி இருக்கும்ப. அதனால் ப்ரீட் பண்ணாமல் இருங்க சம்மர் டைம். அதனால ஏப்ரல் மே அந்த டைம் எல்லாம் நீங்கள் ப்ரீட் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கு ஃப்ரூட்ஸு, இந்த கீரை அந்த மாதிரி பட்ட இதெல்லாம் நீங்கள் கொடுக்கலாம் பேடுக்கு. அந்த ஒரு சூடு உள்ள ஃப்ரூட் எல்லாம் கொடுக்கக்கூடாது. ஃப்ரூட்டு கீரை எல்லாம் தணுப்பான அந்த ஃப்ரூட் இதெல்லாம் கொடுக்கலாம். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சதெல்லாம் கொடுக்காதீங்க. இதில் வச்ச ஃப்ரூட்டு கீரை இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் கொடுக்காதீங்க பேடுக்கு. அது சேஃப் இல்லை. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த 4 மெத்தடும் நீங்கள் யூஸ் பண்ணால் போதும். உங்கள் பேடுக்கு சம்மர் டைம் எந்த ப்ராப்ளமே இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்